அம்மா ஏம்மா அழற? அம்பாளோட சன்னிதானத்துக்கு வந்துட்டு மனசு சஞ்சலப்படக்கூடாது. நான் சஞ்சலப்படுத்திக்கல சாமி. சாவ நினைச்சு நான் வருத்தப்படல. சாவ நினைச்சா என்னம்மா சொல்ற? சாமி, அந்த பத்ரகாளி தாயே என்ன கைவிட்டுட்டா. இதுக்கு மேல நான் உயிர் வாழ்ந்த என்ன பிரயோஜனம்? என்னம்மா சொல்ற? இந்த அம்மா உன்னை கைவிட்டாளா? ஏம்மா அப்படி சொல்ற? இந்த பாருமா, உலகத்துல இருக்கிற அத்தனை ஜீவராசிகளையும் தன் கருணை கண்ணால கைவிடாம காப்பாத்துறதாம்மா இந்த அம்மா. அவளை போய் இப்படி நினைக்கிறியே? நீ வெளியூர் பொண்ணு நினைக்கிறேன். ஆமா சாமி, கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆகியும் எனக்கு கருத்தரிக்கல. அந்த கருவறையில இருக்கிற ஆத்தாவும் என் மேல கருணை வைக்கல. நான் மலடிங்கிற ஒரே காரணத்துக்காக என் புருஷன் என்ன விட்டுட்டு வேற ஒருத்தைய கல்யாணம் படிக்க போறாராம். அதனால நான் இனிமே உயிர் வாழ்ந்த என்ன சாமி பிரயோஜனம் இருக்கு? இந்த ஆத்தா கிட்ட வந்து கடைசியா ஒரு தடவை அவளை பார்த்து என் குறைய சொல்லிட்டு சாக போறேன் சாமி. அம்மா, இந்த சன்னிதானத்துல வந்து யார் என்ன வேண்டிக்கிட்டாலும் அது நிறைவேறாம போனது இல்லம்மா. அவ்வளவு சக்தி வாய்ந்தவளம்மா இந்த பத்திரகாளி. மனசார வேண்டிக்கிறவங்களை மறக்காதவ இந்த அம்மா. குழந்தை வர வேணும்னாலும் சரி, தன் குறைகள்லாம் தீரணும்னாலும் சரி, இந்த அம்மா கிட்ட முறைப்படி வந்து பூஜை பண்ணி வணங்கினா அவளுடைய அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குமா. சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவம்மா இந்த பத்திரகாளி. அதே நேரம் தீயவர்களை அழிச்சு தர்மத்தை நிலைநாட்டுவா. இந்த கோயில்ல பொங்கபாலின்னு ஒரு சடங்கு இருக்கு. அந்த சடங்குல தீயவர்களை அடையாளம் காட்டுவா, அழிச்சும் காட்டுவா. அதே சமயம் அம்மா, நீ இல்லாம எனக்கு யாரும்மா? நீதான் கதின்னு அவ காலில் விடுறவங்களை அரவணைப்பா. அவ கண்ணை பாருமா. நம்ம பத்திரகாளி இருக்காளே, தீயவர்கள் கண்ணுக்கு பயங்கரமா காட்சி தருவா. உன்ன மாதிரி நிர்கதியா நிக்கிற அபலைகளுக்கு அன்போட காட்சி தருவாம்மா. போம்மா, உள்ள போய் அவகிட்ட ஓ மனக்கவலையெல்லாம் சொல்லி உறுதியா நில்லு. உன்னோட உண்மையான பக்தியால உன் கஷ்டமெல்லாம் விலகும். சரிங்க, ரொம்ப நன்றி சாமி. போமா. அம்மா, மேச்சேரி ஊரில் வாழும் காளியே, மேலான சக்தியுள்ள தேவியே. மேச்சேரி ஊரில் வாழும் காளியே, மேலான சக்தியுள்ள தேவியே. குழந்தை வரம் வேண்டி வந்தேன் அன்னையே, நீ கொடுக்க வேண்டும் கொடுக்க வேண்டும் பிள்ளையே, கொடுக்க வேண்டும் கொடுக்க வேண்டும் பிள்ளையே. வாழை கூட சாயும் போது கன்று இன்று சாய